எல்லாருக்கும் வணக்கம். நான் முத்தூரில் பாண்டியன். இன்றைக்கி வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு கருப்பு நாளாக நான் கருதுகிறேன். ஏன் கருப்பு நாளாக கருதுறீங்க அப்படின்னா, மருதுசேனனுடைய நிறுவனத் தலைவர், தமிழகத்தில் வசிக்கின்ற 1.5 கோடி அகமுடையார்களுடைய ஒற்றை தலைவராக இருக்கக்கூடிய மருதுசேனனுடைய தலைவர் அவர்களுடைய கைது நாள் இன்றைக்கி. காவல்துறையானது பொய் வழக்கு போட்டு இன்றைக்கு பொய் வழக்கு திணித்து என்று தான் சொல்ல வேண்டும். பொய் வழக்குகளை திணித்து இன்றைக்கு சிறையில் அடைத்திருக்கின்றனர். இந்த சிறைவாசம் என்பது தற்காலிகமானது மட்டும்தான். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. விரைவில் நாங்கள் குற்றமற்றவர் என்று நிரூபித்து மிக விரைவிலே வரக்கூடிய நாள்களிலே நாங்கள் வெளியில் வருவோம். அதாவது இன்றைக்கு மருதுசேனை தலைவர் அவர்கள் உலக அளவிய அகமுடையாருடைய எழுச்சி மாநாடு நடத்த வேண்டும் என்ற ஒரு அறிவிப்பை ஓரிரு வாரங்களில் வெளியிட்டிருந்தார். அதனுடைய தாக்கம்தான் இந்த கைது என்பது அத்துணை நிர்வாகிகளும் அத்துணை அகமுடையார் சொந்தங்களும் நினைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு அகமுடையார் சமுதாயமானது இன்றைக்கு ஆங்காங்கே சிதறிக்கொண்டிருந்தது. அதை ஒன்றுபடுத்த ஒருவன் வந்திருக்கின்றான். அவனை நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த காவல்துறை ஒரு தூண்டுதலின் பேரிலே இன்றைக்கு அடக்குமுறைக்கு ஆளாக்கப்பட்டு இன்றைக்கு சிறையிலே தள்ளப்பட்டிருக்கின்றார். பரவாயில்லை, கண்டிப்பான முறையிலே இந்த பொய் வழக்கை உடைத்தெறிந்து தகர்த்தெறிந்து மிக விரைவிலே தலைவர் அவர்கள் உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். ஆனால் மருதுசேனை நிர்வாகிகள் யாரும் சிறிதளவும் தொய்வடையாமல் வருகின்ற மாநாட்டை மிக பெரிய லெவலிலே உலகளாவிய மாநாடாக மாற்றி காட்ட வேண்டும் என்பது என்னுடைய மேலோங்கிய கருத்தாக இருக்கின்றது. நாம் தலைவருக்கு செய்யக்கூடிய ஒன்றே ஒன்று மட்டும்தான், மிக பெரிய லெவலிலே மாநாட்டை நடத்தி காட்ட வேண்டும். சபதம் ஏற்போம். தலைவர் வருகின்ற பொழுது அந்த நாள் நமக்கு மாநாடாக அமைய வேண்டும். முத்தூரில் பாண்டியனுடைய சின்ன ஒரு மௌன கண்டனம்தான் இது. தலைவர் வருகின்ற அந்த நாள் வரைக்கும் என்னுடைய மேனியிலே இந்த கருஞ்சட்டை போராட்டமானது நடந்து கொண்டே இருக்கும். தலைவர் வருகின்ற பொழுதுதான் இந்த கருஞ்சட்டையானது என் மேனியிலிருந்து கலட்டெறியப்படும் என்பதை இந்த தருணத்தில் உங்களுக்கெல்லாம் தெரிவித்துக் கொள்கின்றேன். மௌனமாக காத்திருப்போம். மௌனமாக காத்திருந்து அத்துணை நிர்வாகிகளும் கருஞ்சட்டை போராட்டத்தை ஏற்படுத்தி தலைவர் வருகின்ற நாள் கருஞ்சட்டையே அந்த வாசலிலே தீயிட்டு